ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சாம்சங் அவுட்டோர் யூனிட். இது எந்த மேக்காக இருந்தாலும் அவுட்டோர் யூனிட் பார்த்தீங்கன்னா அலுமினியமில் இருந்து இந்த மாதிரி பஞ்சர் ஆச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. கேஸ் டாப்அப் பண்ணாலும் நிற்காது. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த காப்பர் காயிலுக்கு சேஞ்ச் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ஃபால்ட்டை அவாய்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி அலுமினியம் காயில் வாங்கக்கூடாது. காப்பர் காயில் இருக்கிறதா பார்த்து வாங்குங்க, ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக காப்பரில் தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த யூனிட்டு, ஓகேங்களா. பக்காவாக இருக்குது, ஓகேங்களா. அதே மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஓகே, இது எப்படி ஓப்பன் பண்ணுறது பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, நம்ம டெலிவரி அண்ட் செக்ஷன் சைடை ரிமூவ் பண்ண போகிறோம், ஓகேங்களா. 1 by 1 நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கணும். ஏன்னா ஸோ இந்த மாதிரி இஷ்யூ வரும்போது நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும் அவுட்டோரு. ஸோ இது என்ன மேக்காக இருந்தாலும் அலுமினியம் காயில் மட்டும் நீங்கள் வாங்காதீங்க, ஓகேங்களா. சீக்கிரமாக டேமேஜ் ஆகிடும். இந்த காயில் ரிமூவ் பண்ணுறது இந்த ஸ்க்ரூஸ்லாம் இருக்குது சைடில், ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணுவோம். இந்த இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குது, இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். பேக் சைடில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது. ஸோ அது எப்படின்னா அது செப்பரேட்டர் மாதிரி சைடில் ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க, அது ரிமூவ் இருக்கும். அதேமாதிரி ஃப்ரண்ட்லேயும் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எங்கே கட் பண்ணுறதை கரெக்டாக பார்த்துங்க. இப்போவுமே நம்ம ஒரு ஏசி வாங்குகிறோம் அப்படின்னும் போது நம்ம காப்பர் காயில் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பர்ரெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே விழும், சின்ன சின்ன பீசஸ்லாம் அந்த பைப்பில் போகும். நம்ம அது எப்படி எடுப்போன்றதை பார்ப்போம். இப்போ ரிமூவ் பண்ணியாச்சு, இப்போ ஓல்டு காயில், ஓகேங்களா. ஸோ இதுதான் அது கட் பண்ணியாச்சு. அதேமாதிரி கீழே கட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ கிளியர் பண்ணியாச்சு, செப்பரேட் பண்ணியாச்சு, ஓகேங்களா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ண ஓல்டு காயில், ஓகேங்களா. இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் கொடுத்து கூட நீங்கள் அதே சைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நாங்கள் வாங்கியிருக்கோம். இது என்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 28x10 அப்படின்ற ஒரு 28x20, ஓகேங்களா. இந்த சைஸில் தான் இந்த காயில். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதை பார்க்கலாம். ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃபேனில் உராயாமல் பார்த்துக்கணும். அதேமாதிரி ஃபிக்ஸிங் அதே சேம் சைஸா அப்படின்றத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வாங்கணும், ஓகேங்களா. சின்னதாக ஏன்னா மிஸ்டேக் இருந்தாலும் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகாது, நாய்ஸ் வரும், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும். இதுதான் இது 2 இடத்துல நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, ஓகேங்களா. போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, கட் பண்ணியாச்சு. இந்த சைஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு வெல்டு வைக்கணும் கரெக்டாக, ஓகேங்களா. அந்த பைப் நீங்கள் உள்ளே போகல அப்படின்ற பட்சத்தில் கரெக்டாக ப்ராப்பராக வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா லீக்கேஜும் இருக்காது ஃப்யூச்சரில். இந்த மாதிரி நீங்கள் நோஸ் பிளேயர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் பஞ்சிங் இருக்குது. ஸோ பஞ்ச் பண்ணும் போது அந்த ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பைப்பு. ஸோ இந்த மாதிரி நம்ம நோஸ் பிளேயரை லைட்டாக நம்ம ரொட்டேட் பண்ணிட்டோன்னா கிளியர் ஆகிடும். இப்போ அதை பைப்பை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம் அந்த பீஸை, ஓகேங்களா. இப்போ ஹீட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வெல்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கரெக்டாக இருக்கணும். ஏன்னா நம்ம இது அவுட்டோர் யூனிட்டு ப்ரெஷரைஸ்ட் ஏரியானால கொஞ்சம் கிளியராக நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் கரெக்டாக மைனூட்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் எந்த லீக்கேஜும் இருக்காது, ஓகேங்களா. ஸோ மேலே முடிஞ்சிடுச்சு. ஸோ பேக் சைடு மட்டும் இருக்குது. ஓகே, பக்காவாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம டவுன் சைடில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம உள்ளே இருக்க பர்ரு என்ன டஸ்ட் என்ன இருக்கும், நம்ம காயில் பர்ச்சேஸ் பண்ணுறோம்ல, உள்ளே எப்படி வேணா இருக்கலாம், ஓகேங்களா. அதை கிளியர் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரு வேப்பர் ஓப்பன் பண்ணி ப்ரெஷர் கொடுத்து அதை ரிலீஸ் பண்ணுவோம். ஓகேங்களா, முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் சைடு இருக்குல்ல, ஸோ அது 2 இடத்துலையும் நம்ம செக் பண்ணிவிட்டு அந்த
உள்ளே இருக்க டஸ்ட் என்ன வருதா இல்லையான்றதை செக் பண்ணி அதையும் ரிலீஸ் பண்ணிப்போம். ஏன்னா வந்து காயில் உள்ளே போய்ட்டு ரொட்டேட் ஆகிட்டு வரக்கூடிய இடமும் இங்கே ஜாயிண்ட்டில் நம்ம வெல்ட் அடித்த 2 இடம் இருக்குது. ஸோ 2 இடத்தையும் நம்ம பக்காவாக செக் பண்ணிப்போம். ஓகே, இப்போ கீழே வெல்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா, சேம் அதே ப்ராசஸ் நல்லா பக்காவாக பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா, ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா, அதேமாரி இப்போ வெல்டு முடிச்சாச்சு. இப்போ ஸ்க்ரூஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சைட் கவரை நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இது வைப்ரேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கிறது வாய்ப்பு இருக்கும் நீங்கள் சைஸ் கரெக்டாக இல்லைன்னா. ஸோ அதுக்கோசம் நம்ம வந்து ஒரு டையை ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். ஓகேங்களா, இந்த வைப்ரேஷன் கிடைக்காது, உங்களுக்கு நாய்ஸ் வராது. ஸோ எக்ஸ்ட்ரா நாய்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி சேஃபாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகேங்களா, அதேமாதிரி நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இந்த ஃபேனை வந்து ரொட்டேட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா வந்து சைடில் வந்து உராயத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, அது கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ப்ராப்பராக முடிச்சாச்சு. ஓகேங்களா, ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க, வியூஸ் நிறைய போயிட்டுருக்கு. பட் வந்து சப்ஸ்கிரைப் கம்மியாக இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஓகேங்களா, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதேமாதிரி பார்த்திங்கன்னா இதோட அவுட்டோரில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ண செக்ஷனும் டெலிவரி பைப்பை நம்ம திரும்ப ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா கேஸ் வீடியோ வந்து டாப்அப் பண்ணுற வீடியோ போட முடியல, கொஞ்சம் இருட்டானதுனால லேட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகேங்களா, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.